ஹாய் கைஸ், இனி நம்ம பார்க்க போகிற ட்ராமாவில் ஹீரோ வந்து பெயிண்டிங் பண்ணுறவர், ஒரு பெயிண்டிங் ஆர்டிஸ்ட்டு. இவர் பழங்கால பெயிண்டிங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ எல்லாத்தையுமே கொண்டு வந்து புதுப்பிக்கிற ஒரு ஆள். இவருக்கு இந்த வேலைனா ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே டெடிக்கேட்டடாக இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்குன்னு ஒரு தனி கம்பெனியாக இருக்குது, ஒரு பெரிய செலிபிரிட்டி வேறு. இவர் இந்த வேலையை வீடியோலாம் எடுத்து சோஷியல் மீடியாலலாம் அப்லோட் பண்ணிட்டு இருப்பார். அதனால இவருக்கு எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸு, ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபேன்ஸ் தான் இவருக்கு. ஆனால் இவரோட ஃபேஸ் யாருக்குமே தெரியாது. இவர் ஃபேஸை காட்டி வீடியோ போட மாட்டார், கையை மட்டும் தான் காமிச்சு வீடியோ போடுவாரா. ஸோ அதனால் இவரோட ஃபேஸ் யாருக்குமே தெரியாது. அப்படியே கட்டினா இந்த சைடில் ஹீரோயின், இவங்களுக்கும் இந்த பெயிண்டிங்கை புதுப்பிக்கிற வேலையில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. அந்த வேலையை தான் இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோக்கே இவங்களுக்கு ரீச்சில் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிட்டு இருக்காங்களா. இவங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்னா நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோவோட பயங்கரமான ஃபேனு நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோவோட வீடியோஸை ரெகுலராக பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணால் ஸ்டார்டிங் சீனே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. பஸ்ஸில் நல்லா தூங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. டாடாங்கன்னு ஏதோ நோட்டிஃபிகேஷன் வருது. என்னடான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா நம்ம ஹீரோவோட வீடியோ வந்துருச்சு. ஸோ வீடியோ எடுத்து பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம ஹீரோட ஃபேஸை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படி கமெண்ட்டை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஹீரோவோட ஃபேஸை பார்க்கணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் வேறு அவரோட ஃபேஸு ரொம்ப அக்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஸோ அதனால தான் காமிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான். நம்ம ஹீரோயினுக்கு டென்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹீரோட பயங்கரமான ஃபேனு நம்ம ஹீரோயின். ஸோ உடனே இவங்க கமெண்ட்டை போட்டு விடுறாங்க. அவர் எப்படி இருந்தால் என்ன, அவரோட டேலண்ட் தானே முக்கியம், அவர் எப்படி இருந்தாலும் அழகாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சப்போர்ட் பண்ணி மெசேஜை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எங்கே தான் போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோவோட கம்பெனிக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட கம்பெனிக்கு போய் அட்லீஸ்ட் ஒரு வேலை வாய்ப்பு, இல்லைனா அங்கே போய் படிக்கிறதுக்கு கோர்ஸ், அதாவது இந்த பெயிண்டிங் வேலையை இன்னும் படிக்கிறதுக்கு கோர்ஸு, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஹீரோவையும் பார்த்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் அங்கே போகிறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறமே அங்கே இருக்கிறவங்க ரிசப்ஷனிஸ்ட் எல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேச்சு வாக்கில் அங்கே ஒரு ஆள் கிராஸ் பண்ணிட்டு போகிறானா, இவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே வேலை செய்கிற பொண்ணு இதை எங்கள் பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லி விட்டுறா. நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டாங்க இதுதான் ஹீரோவாக இருக்குமோ, இவரோட வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமோன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாயிடுச்சு. இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் ஏங்க நீங்கள் தான் அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறவங்க, நான் உங்களோட பயங்கரமான ஃபேனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அந்தால இருந்துட்டு ஆமாம்மா நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பேசிக்கிட்டு இருக்கான். இவங்க கையெல்லாம் கொடுக்குறாங்களா, கையை பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க வீடியோவில் கையை பார்த்துருக்காங்க, இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாங்க நம்ம ஹீரோவை. இவங்க கை வேற மாதிரி இருக்குது இந்த ஆளோட கை. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோகிராஃப் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. இவனும் போட்டு கொடுக்கும். ஆட்டோகிராஃப் போடும்போது அவனோட கையை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இது அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பேனாவா குடியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு பிடிங்கிட்டு போயாச்சு. ஸோ அப்படி கட்டுனா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. இவர் பழங்கால பெயிண்டிங் எல்லாத்தையுமே கொண்டு வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ 2 குட்டி பசங்க வேற வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு தாத்தா வேற அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதவான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பசங்களை கூட்டிட்டு போயாச்சு. ஸோ ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஏதோ ஃபேமிலிக்காக அவங்க ஃபேமிலியோட பழங்கால ஃபோட்டோவை வரைஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே ஒரு தாத்தா கேட்குறாரு, என்னப்பா நீ இந்த பெயிண்டிங் வரைஞ்சதுக்கு காசும் வாங்கல, எதுவுமே வாங்கல, ரொம்ப சின்சியராக வேற வேலை பார்த்துருக்கேன், ஏன்னா அவங்களோட ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஏன்னா அவங்க ஃபேமிலி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. பின்ன ஏன்ப்பா அவ்வளோ சின்சியராக காசு கூட வாங்காம வேலை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, காசுக்காக வேலை பார்க்கல தாத்தா, இது அவங்களோட வரலாறை காப்பாத்திருக்கு, அவங்க சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதுவே போதும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்படி தான் ரொம்பவே டெடிக்கேட்டடாக பேஷனேட்டடாக இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி கிட்டனா இங்கே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பாட்டுக்கு உட்காந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் வரான், அவன் நம்ம ஹீரோயினோட கசின். இவன் தான் நம்ம ஹீரோயினோட ஒன்லி கஸ்டமர். நம்ம ஹீரோயின் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த பெயிண்டிங்கை வாங்குறது இவன் மட்டும்தான். ஸோ அவன் வந்து இந்த பெயிண்டிங் என்ன ஆயிடுச்சா, நான் வாங்கிட்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் காசே கொடுக்காம பெயிண்டிங்கை வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். நீ ஃபஸ்ட்டு காசை தூக்கி வை, அப்போ தான் உனக்கு பெயிண்டிங்கை கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இந்த வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மீதி அதுக்கப்புறம் கட்டுறேன் அவன் பாட்டுக்கு பெயிண்டிங்கை வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் வேற சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஹீரோவோட கம்பெனிக்கு போனேன், அங்கே போய் நான் புது கோர்ஸ் படிக்கலான்னு இருக்கேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஏதோ அங்கே போய் புது கோர்ஸ் படிக்க எவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான். இவங்க ஏதோ பயங்கரமான ஃபீஸ் எல்லாம் சொல்கிறாங்களா. இவன் ஷாக் ஆகிட்டான். அவ்வளோ ஃபீஸுக்கு நீ எங்கே போவ, பேசாமல் நம்ம 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சலாம் சொல்லிட்டு இவங்க 2 பேருக்குள்ளே எப்படியே பேச்சு போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படியே கட்டினா இங்கே ஹீரோவை தான் காட்டுறாங்க. இவர் வந்து ஸ்டுடியோவில் இருக்காரு. இவர் தான் யூடியூப் சேனல் இதெல்லாம் வச்சிருக்காருல, ஸோ வீடியோ எடுத்து போடுறதுக்காக இவர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ நம்ம ஹீரோ கூட ஒரு பையன் இருக்கான். இவன் வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லலாம், ரிலேட்டிவ்னு சொல்லலாம். ஸோ இது வேணால் வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கலாம். ஸோ இவன் வந்து நம்ம ஹீரோவுக்கு ஏதோ பெயிண்டிங்கை கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நான் இந்த பெயிண்டிங்கை ரொம்பவே விலை கொடுத்து வாங்கியிருக்கேன், நீ கொஞ்சம் செக் பண்ணி பாரு, இது ஒரிஜினலானு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பார்க்குறாரு, அடப்பாவி ஏமாத்திட்டியாடா, எவ்வளோடா காசு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவன் எக்கச்சக்கமான ரேட்டை சொல்கிறான், இது ஃபேக் ஒன்று, என்கிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறது, என்கிட்ட கேட்காம எதுவும் வாங்காத, நான் எத்தனை வாட்டி தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாட்டுக்கு போயிட்டாரு. இவனுக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. உடனே காலை போடுறாரு. இவன் யாருக்கோ காலை பண்ணி திரிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி அவங்கள கண்டுபிடிச்சாகணும்டா, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி கட்டினா இங்கே ஹீரோயினோட கடைக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படி கடைக்குள்ள
உள்ளுக்குள்ளே வராங்க. கரெக்டாக நம்ம கசின் பேபுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இவங்கள அடிச்சு பிடிச்சி வெளியே போனால் ஒரு குண்டு பையன் நம்ம கசினை பிடிச்சி நசுக்கி அடிச்சு போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன விஷயம்னு சொல்லிட்டு எதுவுமே புரியல. நம்ம ஹீரோயின் எப்படியோ பதறிட்டு போய் காப்பாற்ற போகிறாங்க. அப்போ தான் இவன் சொல்கிறான் ஒரு விஷயத்தா, இந்த மாதிரி நம்ம பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து பெயிண்டிங் வாங்கிட்டு வந்தார்ல, ஸோ அந்த பெயிண்டிங்கை இவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு வந்து இந்த குண்டை அனுப்பிச்சு யாரும் நம்ம கிட்ட பெயிண்டிங் ஏமாத்தினதோ அவனை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக இந்த குண்டை வந்திருக்கான். யார் அந்த பெயிண்டிங்கை வரைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம கசின் முழிக்கிறான். ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் அது வரைஞ்சது. இவங்க திரு முழிக்கிறாங்க. நம்ம கசின் இருந்துக்கிட்டு இது பாப்பா நான் எப்படி சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட டீலிங் வைக்கிறான். சரி ஓகே, நான் அந்த பெயிண்டிங் வரைஞ்சவங்கள சொல்லிக் கொடுக்குறேன், ஆனால் நீ எனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். என்னடா பேசிக்கிட்டு இருக்கான், அவன் நம்மள பொழந்து எடுக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் டீலிங் வச்சுக்கிட்டு இருக்கான். நீ காசை ஃபர்ஸ்ட் கொடு, நான் யாருன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்க. சரி நீ இந்த குண்டாங்க காசை கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறமே நம்ம ஹீரோயினை போட்டு கொடுத்துட்டான். இதோ இந்த பொண்ணு தான் வரைஞ்சது, என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக அடப்பாவி போட்டு கொடுத்துட்டியான்னு சொல்லிட்டு நம்ம கசினையும் தூக்கிட்டாங்க, நம்ம ஹீரோயினையும் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு வந்து நம்ம ஹீரோ எங்கேயோ தங்கி இருக்காரு போல அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினை மட்டும் உள்ளே கூப்பிட்றாங்க. நீ இங்கேயே இருறான்னு சொல்லிட்டு கசினை வெளியே நிற்க வச்சுட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் மட்டும் தனியாக அங்கே ஒரு கேஃபே மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போகிறாங்க. நம்ம ஹீரோ உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹீரோவை பார்க்குறாங்களா. ஹீரோவை பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு சாக்கி, என்னடா இவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே லைட்டாக சைட் அடிச்சுட்டு இருக்கேன். கரெக்டாக நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்தாச்சு. நீங்கள் தான் அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கு நீங்கள் தான் இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற. நம்ம ஹீரோயினே குறுக்குறுன்னு பார்த்துட்டு உன்னோட ட்ரெஸ்ஸு ரொம்பவே கேவலமாக இருக்குது, ஸோ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வைக்கிறாரு. இவங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நினச்சிட்டு இருக்க, ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன உனக்கு என்ன சீன் போடுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நம்ம ஃப்ரெண்ட் இருந்துக்கிட்டு சில் டவுன் வா நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் வெளியே கூப்பிட்டு வந்து இதை பாரு நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நீ என்ன ட்ரெஸ் வாங்குறியோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு நானே பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லி விட்றாரு. அப்படியா பே பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் நீ எத்தனை நேரம் இங்கே தங்குறியோ அத்தனை நேரத்துக்கும் நாங்கள் பே பண்ணுறோம், 1 ஹவருக்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. என்னடா காசெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ காசு கிடைக்குதுலன்னு சொல்லி சந்தோஷமா வெளியே வந்து கசின் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இதை பாரு அவங்களே ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவங்களே காசு கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் 1 ஹவருக்கு நம்மளுக்கு பே பண்ண போறாங்களாம், ஸோ மீட்டிங் போடுறதுக்கு அவங்களே காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமா சொல்லி எப்படி கட்டினா எங்க ஹீரோ கிட்ட ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா விஷயம் எதுக்கு அந்த பொண்ணு அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பெயிண்டிங்கை கொஞ்சம் நல்லா பாரு, அந்த பெயிண்டிங் அந்த பொண்ணே வரையில, பக்கத்தில் இருக்கிற பெயிண்டிங் தான் அந்த பொண்ணு வரைஞ்சது, ஒரிஜினல் மாதிரியே அவள் வரைஞ்சி வச்சிருக்கா, நீ வேணா அந்த லீவ்ஸை போய் கவுண்ட் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு இவர் ஏதோ சொல்லி விடுறாரு. இவனும் போய் கவுண்ட் பண்ணுறான். லீவ்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது, ஒரிஜினலை விட நம்ம ஹீரோயின் வரைஞ்சதுல கம்மியாக இருக்குது. நம்ம ஹீரோயின் அவ்வளோ தத்ரூபமாக ஒரிஜினல் மாதிரி அந்த பெயிண்டிங் வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு நம்மளுக்கு தேவைப்படுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு நம்ம ஹீரோயினும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கேட்குறாரு, என்ன ஒரிஜினல் மாதிரியே அப்படியே தத்ரூபமாக அந்த பெயிண்டிங்கை வரைஞ்சிருக்கேன், ஆனால் கொஞ்சம் நஞ்சம் மிஸ்டேக் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ பேசி ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் கிட்ட ஏதோ கேட்க வர நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே ஏதோ சகனமே சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க எஸ்கேப் ஆக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வேறு நம்ம கசின் கத்திக்கிட்டு இருக்காரு. டே என்ன உள்ள விடுறான்னு சொல்லிட்டு அந்த குண்டங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சரியில்லை நம்ம ஓடிடலான்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ஒரே ஓட்டம் தான் வெளியே ஓடி போயிட்டாங்க. எங்கள் கசின் வேற டே ஓடுறான்னு சொல்லிட்டு அவனை வேற ஓட வச்சுட்டாங்க. எல்லாம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஹீரோயின் தனியாக வந்துட்டாங்க. எங்கள் ஹீரோவும் ஃப்ரெண்டும் காரில் சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ வேற டே மெல்லமா போடா ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேணே காரை மெல்லமா சேஸ் பண்ணிக்கிட்டு ஹீரோயின் மூச்சு வாங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடி வந்து இந்த கடைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க நம்ம ஃப்ரெண்டை ஃபர்ஸ்டே ஓடி வந்துட்டாரு. இப்போ எவ்வளோ ஸ்பீடாக ஓடணுன்னு சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த உன்னோட துணியை தூக்கிட்டு வேற ஓடி வந்தேன், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறான். ஸோ இங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டு உள்ள வந்தாச்சு. திரும்பி அவங்க பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இதுக்கு மேலே எங்களால் உடம்பு என்ன வேணும் உங்களுக்கு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு 2 பேரும் கத்திக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோ பாட்டு கூல உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்துட்டு ஓ நீ தான் இந்த பெயிண்டிங்கெல்லாம் வரைஞ்சேன்னு சொல்லிட்டு அங்கே நம்ம ஹீரோயின் பெயிண்டிங்கெல்லாம் இருக்கா. ஸோ எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓ சூப்பராக இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ ப்ரொஃபஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கசின் அந்த ஃப்ரெண்டு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டான். ஸோ நம்ம ஹீரோயின் கிட்ட ஹீரோ கேட்குறாரு, இந்த மாதிரி நீ ஒரு பெயிண்டிங் வரைஞ்ச பார்த்தியா, அதே மாதிரி இன்னொரு பெயிண்டிங் எனக்கு தேவைப்படுது, வரைஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. அதான் உங்ககிட்ட ஒரு பெயிண்டிங் இருக்கே பின்னதுக்கு நான் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் நீ கொஸ்டின் பண்ணாத, உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், எவ்வளோ வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. இவர் வந்து ஒரு 5000 ரூபா சொல்லிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை 5ன்னு காட்டுறாங்க. இவர் பார்த்துட்டு என்ன 5 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவங்களுக்கு சாக்காயிடுச்சு. அடப்பாவி கிடைச்சது பாரு லக்குன்னு சொல்லிட்டு டீல் ஓகே, ஆனால் நைட்டுக்குள்ளே அந்த பெயிண்டிங் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேயே செட்டில் ஆகிட்டார். அங்கே பக்கத்துலேயே ஒரு சேரை போட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே கசின் வந்து கேட்குறாரு, என்னாச்சு என்ன பேசுனீங்கன்னு சொல்லிட்டு கசின் கேட்டுக்கிட்டு இருக்க. டே நீ சும்மாறா பயங்கரமாக நிலிச்ச வாயினா இருப்பான்னு நினைக்கிறேன், ஏதோ 5 லட்ச ரூபா கொடுக்குறான் நம்ம ஒரு பெயிண்டிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம கசினை கூப்பிட்டு இந்த ஃப்ரெண்டு கொஞ்சம் வெளியே வாப்பா தம்பி நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயின் மட்டும்தான் இருக்காங்களா.
ஹீரோயினுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. சரி நான் வீட்டுக்கு போய் இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சிட்டு வரேன், வீட்டில் தான் என்னோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எப்படி எஸ் ஆக பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு சரி ஓகே அப்படியே விஷயம் சரிவா நம்ம 2 பேரும் போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு செம கடுப்பாக இருக்குது. இவங்க எப்படா துரத்திடுறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எதுவுமே புரியல. இதை பாரு நான் வந்து வீட்டுக்கு போய் கூலாக உட்காந்து வரைஞ்ச உனக்கு காலையிலேயே கொடுத்துறனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல பரவாயில்ல நான் இருந்து தான் வாங்கிட்டு போவேன்னு சொல்லிட்டு இவரும் பிடிவாதமாக இருக்காரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ள கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோயினோட மைண்டுக்குள்ளே எப்படி இவரை துரத்துறதுன்னு சொல்லிட்டு நிறைய பிளான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவை பாருங்க அங்கே சோஃபா அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு தட்டி விட்டு தான் உட்காராரு. ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்காரா. இவங்களுக்கு வேற கடுப்பாக இருக்கு. ஓவரா பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளானை பண்ணுறாங்க. இந்த பெயிண்டிங் ஃபஸ்ட்டு உருப்படியாக வந்தால் தான் நீ வாங்கிட்டு போவேன், நான் பெயிண்டிங்கில் ஏதோ சொதப்பி வச்சுட்டா என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ பிளானை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிட்டாரு. இவளோட லுக்கே சரியில்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டு ஏதோ சொதப்புனீங்கன்னா அவ்வளோதான் காசு ஒரு சல்லி பைசா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அவங்க பாட்டு கடுப்பாக பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்போ ஐடியா ஸ்ட்ரைக் ஆகுது அவங்களுக்கு. பக்கத்தில் விண்டோ இருக்கா, விண்டோவை திறந்தா கொசு வர ஆரம்பிச்சிடும். சரி கொசு கடியிலையும் ஓடி போயிடணும்னு சொல்லிட்டு விண்டோவை திறந்து விட்டாங்க. இவங்க பாட்டுக்கு பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க சாப்பாடு வேற வந்துருச்சா, சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் எனக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கொசு வந்து இவங்கள மட்டும் தான் நம்ம ஹீரோயினை மட்டும் தான் கடிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவை கடிக்கவே மாட்டேங்குது. நம்ம ஹீரோவே சொல்றாரு கொசு என்ன கடிக்கவே கிடைக்காது, பரவாயில்ல நீ இருக்க உன்னை கடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற கடுப்பேற்றிட்டு இருக்க. எல்லாமே எனக்கே வினையா வந்து அமையுது அப்படின்னு சொல்லி அப்படி சாப்பிட நம்ம ஹீரோயின் பாட்டுக்கு வளன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு சாப்பிடும் போது தூங்கும் போது பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரா. இவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. உடனே ஃபோன் எடுத்து நம்ம ஹீரோவோட வீடியோவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இந்த வீடியோவில் நீ பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு. ஆமாம் இவர் பெரிய ஆர்டிஸ்ட்டு, இவரோட ஃபேஸ் தான் நான் பார்த்ததே இல்லை, பார்த்தா நல்லா இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்க. ஹீரோ இருந்துக்கிட்டு அந்த கம்பெனி வந்து எனக்கு சில பேர் தெரியும் சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியா அப்போ இந்த ஆர்டிஸ்ட்டை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு. அப்படியா எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. அழகா இருப்பாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அழகா ரொம்ப ஸ்வீட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு டிஸ்ட்டை கொடுக்குறாரு. அப்படியெல்லாம் சுத்தமாக இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு. இவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. நீ பொய் சொல்கிற, உனக்கு போறாம நான் போய் பெயிண்டிங் பண்ணுறேன், உனக்கு இதெல்லாம் புரியாதுன்னு சொல்லிட்டு இவங்க படுக்கு போய் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் பண்ணி மிட் நைட் ஆயிடுச்சு. இவங்க தூங்காமல் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. மூஞ்சி எல்லாமே மாறிடுச்சு. ஹீரோ பாருங்க அப்படி கூலாக உட்கார்ந்த இடத்துலயே தொங்கிட்டு இருக்காரு. என்னையா அந்த ஆள் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. ஹீரோ டக்குன்னு கண்ணை முடிச்சு பார்த்து பயந்துட்டாரு. அதுக்கு இவங்களும் கண்ணீர் எடுத்து பார்க்குறாங்க. இவங்கள பார்த்து இவங்களே பயந்துட்டாங்க. ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி வேலையை பார்க்க போகிறாங்க. மேலே லைட் இருக்குல்ல அது வந்து ஃபியூஸ் போயிடுச்சு போல. ஏடா அது ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ மாட்ட போகிறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. டக்குன்னு சாக்கடிச்சிருச்சா. நம்ம ஹீரோ மேலே சாஞ்சாச்சு. கரெக்டாக நம்ம கசினும் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. எங்கேயோ வெளியெல்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வராங்க. இந்த பெயிண்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்ல எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அந்த பெயிண்டிங்கில் ஏதோ சொதப்பி வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோயின் தெரியாத மாதிரி சொதப்பி வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. நான் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் வேணும்னே இல்லை எந்த மிஸ்டேக் இல்லை, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டாரு. இவர் கசின் வந்து சரி காசை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க காசை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த கசின் இருந்துக்கிட்டு காசை கொடுக்க மாட்டீங்கன்னா நம்ம ஹீரோயின் கிட்ட. இல்லை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு ஃபன்னாக விளாண்டுக்கிட்டு இருக்க. கரெக்டாக நம்ம ஹீரோ வரார். போனவர் திரும்பி வந்துட்டு இதை பேர் நான் அந்த கம்பெனியோட பாஸ் தான் சொல்லிட்டு இவரோட பேரை சொல்லிட்டு போறாரு. நீ கேட்டல அதான் சொன்னேன்னு சொல்லிட்டு போறாரு. நான் என்னத்தை கேட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு எதுவும் புரியல. ஸோ அப்படியே அந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க.